வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் மகேந்திரா 505 டிஐ சர்பாஞ்ச் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 505 டிஐ சர்பாஞ்ச் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துகிட்ருக்கூடிய டிராக்டருங்க. ஒரே ஒரு ஓனரில் தான் இந்த டிராக்டர் இருந்துகிட்ருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் வைக்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பெண் சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாங்கறக்கும் வைக்கிறக்கும் முழு உதவியோ பண்ணி கொடுத்துலாங்க. இந்த மகேந்திரா 505 டிஐ சர்பாஞ்ச் டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 45 HP பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. 4 டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் தான் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே பக்காவான ஜென்யூட்டியான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஒரே ஒரு ஓனர், ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நல்ல வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது 540 ஆர்பிஎம்ஸில் இங்கக்கூடிய ஹை ஸ்பீடு பிடிஓ பவர் கொண்ட இன்ஜினுங்க. இந்த வண்டியை கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2021 மாடலுங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நெரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா வெள்ளூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. மகேந்திரா 505 டிஐ சர்பாஞ்ச் டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டியை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சிபி கிழமை பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.